பையன் சர்க்கஸ் பார்க்க போனான். அங்கே ஒரு பெரிய எலிஃபென்ட் ஒரு சின்ன கைத்தால கட்டப்பட்டு இருந்துச்சு. அவன் ஷொக் ஆகுறான், எப்படி இவ்வளோ பெரிய எலிஃபெண்ட்டை இந்த சின்ன கைத்தால கட்டியிருக்காங்கன்னு. நேபியாக இருந்த ட்ரெயினர் சொன்னார், அது சின்ன வயசில் இருக்கும் போது இந்த செயினை வச்சு ட்ரை பண்ணது. அப்போ அதுக்கு தப்பிக்க முடியலை. அதையும் தாண்டி அது முடியாதுன்னு நம்பிருச்சு. அப்போ இப்போ எப்பவும் அது தப்பிக்க ட்ரை பண்ணாது. மோரல் ஆஃப் தி ஸ்டோரி, பலருக்கும் பவர் இருக்கு, ஆனா பாஸ்ட்ல கிடைச்ச வழியை நினைச்சு தான் இன்னும் பயந்துட்டு இருக்காங்க.